இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சுவையான சூப்பரான செட்டிடானது முறுக்கு. வாங்க எப்படி சுவையா சமைக்கிறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: பச்சை அரிசியும் உளுந்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோங்க. நாங்கள் இந்த கப்பில் 2 கப்பு சேர்த்துருக்கோம். சீரகம் இந்த மாதிரி 1 டீஸ்பூன் எடுத்து நம்ம இந்த மாவில் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கிளறி வச்சுக்கிடுவோம். நல்லா இந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பிணைவோம். பிணைஞ்சிட்டு கெட்டியானனும் கொஞ்சம் தேவையான அளவு நெய், நாங்கள் 100 ml நெய் ஊற்றுறோம். 100 ml நெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா போட்டு கரெக்டணும், நல்லா அடிங்க, அப்போ தான் நல்லா டைட்டானது நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கிறீங்க, அப்போ தான் முறுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக வரும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை கொஞ்சமாக எடுத்து முறுக்கு கட்டைக்குள்ள வச்சுக்கிடுவோம். தேவையான அளவு மாவு அதில் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஒரு அரிக்கரண்டி எடுத்து அதில் முறுக்கு கட்டையிலேருந்து அப்படியே சுற்றி ரெடி பண்ணுங்க. இப்போ காய வச்சிருக்க எண்ணெயில போட்டுக்கோங்க. முறுக்கு நல்லா பொன்னிறமா வர்ற அளவுக்கு எண்ணெயில வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அழகா இதே மாதிரியா முறுக்கை சுத்தி எண்ணெயில போட்டுக்கோங்க. முறுக்கு எண்ணெயில வெந்துகிட்டு இருக்கு. முறுக்கை திருப்பி விடுங்க. முறுக்கை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வர அளவுக்கு திருப்பி விடுங்க. முறுக்கு போடுற டப்பா கீழே ஒரு நியூஸ் பேப்பர் இல்லைன்னா இது மாதிரி பேப்பர் வச்சு அதுக்கு மேல முறுக்க போடுங்க. ஏன்னா முறுக்குல இருக்க எண்ணெய் பேப்பரை அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அதனால முறுக்குல எண்ணெய் இருக்காது கீழே இருக்க முறுக்குல. இப்ப நம்ம ரெடி பண்ணிருக்க முறுக்க உடையாம பத்திரமா அடுக்கி வச்சுக்கிடுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தி ஏதாச்சும் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்க.